சரி, ரீசன்ட் டேஸ்ல உங்களோட ஃபேவரட் சாங் என்ன? ஆக்சுவலாக இப்போ ஐ பின் கோயிங் பேக் இன் டைம். ஸோ நான் நிலாவே வா சாங் கேட்டுருக்கேன். ஸோ எஸ்பிபி சார் சாங் தான். ஓகே, இப்போ இவங்க சாங்ஸ்லாம் உங்களுக்கு பிடிக்கிறத தாண்டி இப்போ நீங்க பண்ண சாங்ஸ்லாம் இருக்கும் இல்லையா? ஸோ அதில் உங்களுக்கு ஃபேவரட்னா என்ன? நான் பண்ண சாங்ல இது என்னோட மோஸ்ட் ஃபேவரட் அப்படின்ற விஷயம். நான் ஆக்சுவலாக ஸ்ரீநிதி ராமகிருஷ்ணன் அவங்க சூப்பர் சிங்கரில் வந்தாங்க. அவங்க கூட சுவாசமேங்கிற சாங் நாங்கள் பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தோம். அதுக்கு நாங்கள் பாடின விதம் நிறைய பேருக்கு ரொம்ப பிடிச்சது. எனக்கு ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்டரியாக இருந்தது. யூஸ்வலாகவே when I listen to my own song, எனி ஆர்டிஸ்ட் மாதிரி தான் ரொம்ப கிரிட்டிக்கலாக இருப்போம். ஐயோ இது கேட்கணுமான்னு இருக்கும், இதை பண்ணிருக்கலாம்னு தோணும். ஆனால் அந்த சாங் கேட்கும்போது ஒரு சாட்டிஸ்ஃபேக்டரியாக இருக்கும். ஓ நல்லா பாடிருக்கோங்கிற ஃபீல் வரும். அவங்களுக்கும் அது வரும்னு நினைக்கிறேன். பிகாஸ் ஷீ சங் பியூட்டிஃபுல்லி. ரெண்டு பேரோட வாய்ஸும் மேட்ச் ஆச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ ஃபீமேல் சிங்கர் நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கு வந்துட்டு இவங்களோட ஒர்க் பண்ணும் இந்த ஃபீமேல் சிங்கரோட அப்படின்னா யார்? நிறைய பேர் இருக்காங்க. இப்போ ஐ லவ் Swetha-வ. அவர் Shreya Ghoshal of course. I love ஷில்பா அவங்களோட வாய்ஸ் தெலுங்குலையும் இட் ஷைன்ஸ், ஹிந்திலையும் இட் ஷைன்ஸ். அவங்களோட டோன் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ எனக்கு அந்த டிஃப்ரெண்ட் வாய்ஸஸ் ரொம்ப பிடிக்கும். பாம்பே ஜெயஸ்ரீ மேம் அந்த டைம்லேருந்து. ஸோ ஐ லவ் தோஸ் டிஃப்ரெண்ட் வாய்ஸஸ். எனி ஆஃப் தோஸ் டிஃப்ரெண்ட் வாய்ஸஸ் ஐட் பி டவுன் ஃபார் அ கொலாப் ஆர் டு ஒர்க் வித் தம். அண்ட் சில ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்திருக்கு இப்போ சினிமாலையும். ஐவ் காட்டன் டு சிங் அ டுவெட் சாங். It's about one's life and Kadal. So Pranav Giridharangar composer I've sung, and it's a beautiful track with a beautiful singer, female singer. So hopefully you'll hear it soon.